வாழ்க்கை வளமுடன் பழைய பிரச்சனைகளுக்கு தமிழர்கள் அனைவருமே அன்புடன் அழைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவில் நம்மளுடைய பழைய பிரச்சனை பார்த்துட்டு இருக்கோம். அது மாதிரி இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பதிவை பற்றி பார்க்க போகிற நண்பர்களே. இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமானது. ஆண்மை சம்பந்தமான பிரச்சனை, நரம்பு தளர்ச்சி பிரச்சனை, இப்படி எண்ணற்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடியது. வயிற்றுக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வயிற்றை சுத்தப்படுத்துவது, தொப்பை குறைப்பது, நம்மளுடைய நீண்ட நேர தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபட முடியாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பதிவு நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா வெத்தலையோட இந்த 2 பொருளை மட்டும் சேர்த்து மெண்டு இந்த சாறை குடிக்கணும். இதை எப்படி குடிக்கணும், எப்படி சாப்பிடணும் அப்படின்றத நான் தெளிவாக சொல்கிறேன். நம்ம வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னா வீடியோக்கு முடிஞ்சளவு ஒரு லைக் போடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான விஷயங்களை கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. மற்ற நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா. இப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, வெத்தலை இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கற்பூர வெத்தலை அப்படின்னு சொல்லுவாங்க. கற்பூர வெத்தலை அப்படின்னா அது கொழுந்து வெத்தலை மாதிரி இருக்கும். இது இந்த மாதிரி நாட்டு வெத்தலைன்னு சொல்லக்கூடிய இந்த நாட்டு வெத்தலை ஒரு வெத்தலை எடுத்து 2 கொட்டைப்பாக்கு, இப்போ பார்த்தீங்கன்னா அது பாக்கு நல்ல முத்துன பாக்கு இருக்கணும். அதில் ஒரு 2 பீஸ் சின்னதாக அப்படி சின்ன சின்னதாக உடச்சி எடுத்துக்கிட்டு ஒன்று ஓமம்னு கேளுங்க, சரிங்களா? நாட்டு மருந்து கடையில் ஓமம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சீரகம் மாதிரியே இருக்கும். இல்லை எனக்கு ஓமம் கிடைக்கல அப்படின்னா கிடைக்காத பட்சத்துக்கு சீரகத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சிறுஞ்சீரகம், பெருஞ்சீரகம் கிடையாது, சிறுஞ்சீரகம். இதை அப்படியே மடித்து இதை இரவு நேரத்தில் சாப்பிட்டு உணவு சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து சுண்ணாம்பு எதுவும் தடவாமல் இந்த 3ஐயும் மட்டும் அப்படியே வச்சு மெதுவாக மெண்டு இந்த சாறை நம்ம குடிக்கணும். இந்த சாறை அப்படியே மெதுவாக குடிக்கணும். குடித்து முடிச்சுட்டு 1 மணி நேரம் கழித்து நீங்கள் தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபட்டால் உங்களுக்கு உறவுகள் நீண்ட நேரம் தாம்பத்திய வாழ்க்கையில் ஈடுபட முடியும். இது உண்மை நண்பர்களே. இது ஒரு அற்புதமான ஒரு பதிவு, சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பதிவு. இது என்ன செய்யும் அப்படின்னா, உள்ளே போய் ஒரு உடலுறவு வச்சுக்கிற போது நீங்கள் அது சமன் அளவு ரொம்ப அதிகரித்து உங்களுக்கு நீண்ட நேரம் வச்சுக்கிற அளவுக்கு அந்த விரப்புத்தன்மை கொடுத்துட்டே இருக்கும், சரியா? அந்த விரப்புத்தன்மை இருக்கும். ரொம்ப ஒரு அற்புதமானது. இந்த வயிற்றுக்குள்ளே உள்ளே போனோன்னா அந்த வயிற்றுக்குள்ளே இருக்கிற நச்சுக்கள், கிருமிகள், கெட்ட கொழுப்புகள், இந்த கொலஸ்ட்ரால், இதய சம்பந்தமான பிரச்சனை, தொண்டை, இருமல், சளி, கவசம், இந்த மாதிரி உங்களுக்கு மூக்கு வடிவது, இந்த பிரச்சனைக்கு எல்லாமே ஒரு தீர்வு பண்ணும் உள்ளே போய். அது என்ன செய்யும் அப்படின்னா, தொண்டை வலி, அந்த தொண்டையில் இருக்கிற புண்ணு, இருமல், சளி, கெட்டியாக அப்படியே சளி அப்படியே கிருன்னு ஒரு மாதிரி இழுக்கிறது, அப்படி இருமுனா அப்படியே வெளியில் கவக்கணும் விழுங்க, அப்படியே சளி, அந்த மாதிரி சளி, இந்த மாதிரி பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு கொடுக்கக்கூடியதுங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பதிவுங்க. இந்த பதிவு கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. இது நிறையா பேருக்கு ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெத்தலையோட இந்த 2 பொருளை சேர்த்து வைத்து மெண்டு சாப்பிட்டால் இத்தனை மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக மறந்துடாமல் தெரிஞ்சுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த தகவலை லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிடுங்க. மற்ற நண்பர்களும் எடுத்து யூஸ் பண்ணுவதற்கு ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவுடன் நல்ல ஒரு தகவலுடன் பழைய பிரச்சனைக்கு உங்கள் நண்பன். ஓகே, தேங்க்யூ நண்பர்களே.